ஃபோன் ரிப்பேர் ஆச்சுன்னா ஆப்வியஸ்லி ஃபோனை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம கடையில் வந்து கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம ஃபோனில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து லீக் ஆகிறதுக்கு ரொம்ப நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபோனில் இருக்கிற ஓடிபிஸாக இருக்கட்டும், பேங்க் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், அண்ட் லாஸ்ட்டாக நம்ம கேலரியில் இருக்கிற ப்ரைவேட் ஃபோட்டோஸ் வரைக்கும் லீக் ஆகிறதுக்கு 90% சான்சஸ் இருக்குது. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 3 டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃபார் மோர் ஸ்கேம் டிப்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு. ஸோ நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டை வந்து ரிப்பேர் பண்ணும்போது ஷேர் பண்ணாதீங்க. ஸோ நம்பர் 2 ஆப் லாக் வச்சுக்கோங்க. நெசசரி ஆப்ஸ் லைக் கேலரியாக இருக்கட்டும், பேங்கிங் அப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆப் லாக் வச்சுக்கோங்க. ஸோ நம்பர் 3 இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ஃபோன் செட்டிங்ஸில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ரிப்பேர் மோட் இல்லை மெயின்டெனன்ஸ் மோடுன்னு இருக்கும். அந்த மோடை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து உங்கள் ஃபோனை வந்து ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாருமே ஸ்கேம் ஆகக்கூடாதுன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய்.